ஃபர்ஸ்ட் டைம் நாச் விசிட் பண்ணுறீங்களா மேம்? இல்லை, நான் ரெகுலராக நாச்சுக்கு வருவேன். எனக்கு இங்கே உள்ள கலெக்ஷன்ஸ் அந்த கிளாத் குவாலிட்டி எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் ரேட்டும் வந்து ரொம்ப ரீசனபிளாக இருக்குது. ஓகே, இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்களா? ஆமாம், இப்போ எனக்கு சுடிதார்ஸ் எடுத்திருக்கேன், அது என் பேபிக்கு எடுத்திருக்கேன். ஓகே சார், எப்படி சர்வீஸ் எல்லாம் எப்படி இருக்குங்க? சர்வீஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லாருமே நல்லா பண்ணுறீங்க. ட்ரெஸ் எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா உங்களுக்கு? அதேமா சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க. என்னோட ஃபேவரட் ஷாப்புன்னு சொல்லிட்டேன். ஓகே ஷோ. தேங்க்யூ மேம். வாட்ச் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறீங்க? இல்லை நாங்கள் ரெகுலர் கஸ்டமர்ஸ். இது பிகினிங்லேருந்து நாங்கள் வந்துட்டுருக்கோம். இயர்லி ப்ரைஸ் வச்சா கண்டிப்பாக வருவேன். ஓகே, கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் மேம்? எப்பவுமே வந்தால் ஒரு பிராண்டட் ஏதாச்சும் ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்துட்டு வாங்கிட்டு போவோம். கஸ்டமர் சர்வீஸ் எல்லாம் எப்படி இருக்குது? எல்லாம் அட்டன் பண்ணுவாங்க. இல்லைன்னா நல்லா இருக்கும். எப்படி இப்போது வரைக்கும் வாங்கினதுல எப்படி ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படி இருக்கும்? ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் அதான் 1 hour வியர் பண்ணி இருக்கிறதோட நாச்சு தான். ஓகே, தேங்க்யூ ஸோ மச். தேங்க்யூ.